அழகான கிராமத்தில் குட்டி மீனா பாப்பா இருந்தா. அவளுக்கு விளையாட ரொம்ப பிடிக்கும். ஆனா அவ கூட விளையாட யாரும் இல்ல. ஒரு நாள் மழை வந்துச்சு. அப்போ யாரோ அழுற மாதிரி கேக்குது. மீனா போய் பார்த்தா ஒரு சின்ன குட்டி நாய் மழையில நனைந்து நடுங்குது. ஐயோ பாவம், குளிரா இருக்கா, வா நான் உன்னை தூக்குறேன்னு சொல்லி துணியால் தொடச்சி வீட்டுக்கு தூக்கிட்டு போனான். அம்மா பார்த்ததும் சந்தோஷப்பட்டாங்க. அழகா இருக்கே இந்த நாய்க்குட்டின்னு சொன்னாங்க. மீனா அதுக்கு பால் கொடுத்து சாப்பாடு கொடுத்து அழகா பார்த்துக்கிட்டா. அப்பந்தான் மீனா அதுக்கு பேர் வச்சா, டாமினி. அந்த நாள்ல இருந்து எல்லா விளையாட்டும் டாமி கூட தான். பால் கேட்ச் பிடிக்குது, குதிச்சு சிரிக்குதுன்னு அவ கூட எல்லாம் விளையாடுது. மீனாக்க செருப்பை தூக்கிட்டு ஓடுது. ஆஹா, அவ அதுக்கு பின்னால ஓடுறா. இரவு வந்தா மீனாவோட தலையணை பக்கத்துல தான் தூங்கும். அதுக்கு அவளோட இதயம் தான் வீடு. அடுத்த நாள் கிராமத்தில் பெரிய விழா. மீனாவும் டாமியும் சந்தைக்கு போனாங்க. அங்க டாய்ஸ், ஸ்வீட்ஸ், பலூன் எல்லாம் கண்ணை கவருது. சடனா அந்த கூட்டத்துல டாமி காணாம போயிட்டான். மீனா மரத்தடியில அமர்ந்து அழுதுகிட்டே இருந்தா. டாமி, நீ எங்க போன? நான் உன்னை மிஸ் பண்றேன், எங்க போன நீனே அழுதுகிட்டே இருந்தா. மீனா அந்த இருட்டுலயும் டாமிய தேடிக்கிட்டே இருக்கா. அந்த நேரம் டாமி ஒரு கிணத்துக்கு அருகில இருந்து கத்திக்கிட்டே இருக்கான். மீனா அந்த சவுண்ட கேட்டதும் ஓடி போனா. டாமி டாமின்னு கூப்பிட்டா. அவ ஒரு கயிறு எடுத்து அவனை மேலே இழுக்க ஆரம்பிச்சா. டாமியும் வாழை ஆட்டிக்கிட்டே மேலே ஏறினான். அந்த நிமிஷம் நட்பு ஆபத்தையும் ஜெயிச்சுது. அம்மா அப்பா வந்து டாமிய கட்டி பிடிச்சாங்க. எவ்வளோ தைரியம் உனக்குன்னு பாராட்டினாங்க. அந்த நாள்ல இருந்து மீனாவுக்கு ஒரு நண்பன் இல்ல, ஒரு குடும்பம் கூடுதலாக கிடைத்தது.